ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பிரியாஸ் வேர்ல்ட். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சிக்கன் மஜ்பூஸ் தான் பார்க்க போகிறோம். இது ஒரு அரேபியன் டிஷ். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள் 1 ட்ரைட் லெமன், 2 இலை, அப்புறம் மேகி கியூப்ஸ் 1, 4 லவங்கம், 2 ஏலக்காய், 1 ஸ்டார் அனாசி, 2 பட்டை, அப்புறம் 1 மீடியம் சைஸ் வெங்காயம் சாப் பண்ணி வச்சுருக்கேன், 2 பச்சை மிளகா, 2 தக்காளியை நான் அரைச்சி வச்சுருக்கேன், 3 ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், தேவையான அளவு கிறிஸ்மஸ் பழம் எடுத்துருக்கேன். அடுத்து சன்னாத்தால் ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கேன். அப்புறம் 1/2 சைஸ் வெங்காயம் சாப் பண்ணி வச்சுருக்கேன். இது அரேபியன் ஸ்பைசஸ், 2 ஸ்பூன் ஜீரகம், 2 ஸ்பூன் பெப்பர், ஒரு ஸ்பூன் தனியா, அப்புறம் ஒரு ஸ்பூன் லவங்கம், அப்புறம் ஒரு நட்மக், 2 இலை, அப்புறம் ஒரு ஸ்டிக்கு, சின்னமன் ஸ்டிக் எடுத்திருக்கேன். இதான் எடுத்திருக்கேன் அரைக்கிறதுக்கு. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் அரேபியன் ஸ்பைசஸ் நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. ரொம்ப ஹீட் பண்ணணும்னு தேவையில்லை, தொட்டால் சுடுற அளவுக்கு தான் அது நல்லா இதுவாகிடுச்சு. இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க, ஃபைன் பவுடராக. ஃபைன் பவுடராக எடுத்தாச்சு. அடுத்து ஒரு பேன் வச்சு அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெய் காஞ்சதும் நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை நல்லா போட்டு கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் 2 க்ரீன் சில்லியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து 3 ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுக்கோங்க, இஞ்சி பூண்டு விழுது. அதையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அடுத்து என்ன சேர்க்க போகிறோன்னா மீடியம் சைஸ் தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நான் டொமேட்டோ பியூரேவாக தான் போட்டிருக்கேன். அடுத்து நமக்கு தேவையான ஸ்பைசஸ் நல்லா 2 லவங்கம் அதெல்லாம் சேர்த்து நல்லா இது பண்ணிக்கோங்க, கிளறிக்கோங்க. அடுத்து 250 கிராம் சிக்கன் எடுத்துருக்கேன், அதையும் அதோடு போட்டு நல்லா கிளறிக்கோங்க. நல்லா சுள்ள கிளறிக்கோங்க. மசாலா அதெல்லாம் அதில் போய் சிக்கன்லாம் இறங்கி அப்சர்வ் ஆகி அப்போ தான் நமக்கு டேஸ்ட் கிடைக்கும். நல்லா எண்ணெயோடு நல்லா தண்ணி சேர்க்காமல் நல்லா வதக்கிக்கோங்க சிக்கனை சேர்த்து. அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்க அரேபியன் ஸ்பைசஸ் இருக்குது பார்த்திங்களா, அதை 3 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கோங்க. இதை எல்லாத்தையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிளறிக்கோங்க. சிக்கனில் ஃபுல்லாக அந்த மசாலா இது ஃபுல்லாக இறங்கியிருக்கணும், ஃப்ளேவர்ஸ்லாம்.
இப்போ வந்து நான் 3 கிளாஸ் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு 6 கிளாஸ் தண்ணி சேர்க்கணும். நல்லா தண்ணி சேர்த்துக்கோங்க. மேகி க்யூப் வந்து 1 க்யூப் போதும். அதில் 2 இருக்கும். 1 க்யூப் தான் நான் சேர்த்துருக்கேன். 1 க்யூப் சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஆல்ரெடி உப்பு போட்டிருக்கேன். இப்போ எனக்கு பத்தல அளவு நான் போட்டிருக்கேன். இதை வந்து ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கோங்க. நம்ம சிக்கன் ஸ்டக்கில் தான் இப்போ நம்ம ரைஸ் செய்ய போகிறோம். சிக்கனை வெளியில் எடுத்துருவோம். ஆக்சுவலாக சிக்கன் ஸ்டக் மீன்ஸ் அதாவது சிக்கனை வேக வச்ச தண்ணியில் தான் நம்ம ரைஸை வந்து பாயில் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ சிக்கன் வேக வச்ச தண்ணியில் தான் நம்ம அரிசியை வேக வைக்க போகிறோம். அரிசி வந்து 3 கிளாஸ் எடுத்திருக்கேன். பாஸ்மதி ரைஸ் அதை அரை மணி நேரம் நான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ சிக்கனை வேக வச்ச தண்ணியில் அந்த அரிசியை போட்டு நல்லா கிளறிக்கோங்க. இதை வந்து சிக்கன் ஸ்டக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த தண்ணி சிக்கன் வேக வச்சுருக்க தண்ணி இப்போ மூடி போட்டு நல்லா தம்மில் போட்டுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் வேகணும். இது ஒரு 10 நிமிஷம் போட்டால் போதும். 10லேருந்து 15 நிமிஷம் தம்மில் போட்டால் போதும். மறுபடியும் கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வேக வைக்கலாம். அந்த மூடியில் வந்து ஓட்டை இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து லவங்கம் வச்சு மூடிக்கோங்க. இப்போ நமக்கு வந்து பாஸ்மதி ரைஸ் நல்லா வெந்து பொலபொலன்னு இருக்குது. இதுதான் கரெக்டான பதம். இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து ஒரு பேனை ஹீட் பண்ணி சிக்கன் வறுக்கிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றி நம்ம வேக வச்சுருக்க சிக்கனை அதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு சைடாக திருப்பி வேக வச்சுக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணணும் சிக்கனை. இப்போ நம்ம அடுத்த சைடு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும் சிக்கனை. நல்லா இப்போ நமக்கு சிக்கன் ஃப்ரை ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து ஒரு பேனை ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான். ஹாஃப் சைஸ் வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க.
அடுத்து வந்து தேவையான அளவு கிறிஸ்மஸ் பழத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது எல்லாமே நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்புறம் 1/4 கப் வந்து சன்னாத்தால் ஊற வச்சு எடுத்துருக்கோம் இல்லையா 2 மணி நேரம், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து நமக்கு சிக்கன் மஜ்பூஸ் ரெடி ஆயிடுச்சு. இது ஆப்ஷனல் தான், லாஸ்ட்டாக போட்டது. உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேணாம். இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.